ഹായ് വെൽക്കം ടു വിജി സ്ക്വയർ കിച്ചൺ എൻ്റെ ചാനലുക്ക് ഇവിടെ നാളെ സപ്പോർട്ട് പണി സബ്സ്ക്രൈബ് പണി ആദരവ് തന്ന എല്ലാവർക്കും താങ്ക് യു സോ മച്ച് സബ്സ്ക്രൈബ് പണിയേക്ക് മറക്കാമ പക്കത്തുള്ള ബെൽ ബട്ടനെയും പ്രസ് പണുങ്കോ ഇന്നിക്ക് നാം ചെയ്ത് കാട്ട പോകുന്നത് സൂപ്പർ ടേസ്റ്റിയാണ് ഒരു അരുമയാണ് ചിക്കൻ ലിവർ റോസ്റ്റ് ഉണ്ട് എപ്പിടി ചെയ്യുന്നത് കാട്ടേൻ നല്ല സൂപ്പറാ ടേസ്റ്റിയാ കാരസാരമാ നല്ല വായിക്കിതമായി ഇരിക്കും മുതല ചിക്കൻ ലിവറെ വടിവ കഴുവിട്ട് ചിക്കൻ ലിവർ നിറമ്പുറ വരയ്ക്കും തണ്ണി വിട്ട് ഒരു പാനിൽ കൊതിക്ക വെക്കണം കൊതിക്ക വെക്കുള്ള ചിക്കൻ ലിവറുക്കുള്ള ഉപ്പും പോട്ട് ഉപ്പോടെ ചേർത്ത് മഞ്ഞൾ തൂള് മാറ്റ് പണി താണിത് ഞങ്ങൾ അവിയ വെക്കണം ചിക്കൻ ലിവർ വടിവ അവിച്ചെടുക്കണം കാരണം നിങ്ങൾക്ക് തരും ലിവർ എന്നെ ഫംഗ്ഷൻ പണ്ടതെന്ന് ചൊല്ലി അപ്പം ഞങ്ങളത് വടിവ ക്ലീൻ പണി വഴി വാവിച്ചാത്താൻ അതിലേത് ഇരുന്നാലും പോയിരും അതുക്കപ്പുറം ഞങ്ങൾക്ക് സാപ്പിടുക്ക് ഒരു പ്രചനയും ഇരിക്കാതെ വടിവ പൊങ്കി അത് റെഡ് തന്മ ഇല്ലാതെ വരയ്ക്കും വടിവ നിങ്ങൾ അവിക്കണം അത് വെരി ഇമ്പോർട്ടൻറ്റ് ഇപ്പോൾ ഇത് കൊതിച്ചിട്ട് ഒരു മൂടിയെ പോട്ട് അവിയ വെപ്പം മൂടി പോടേക്കുള്ള ഫുള്ളാ മൂടക്കൂടാതെ ഇത് കട്ടായം പൊങ്കി ഊത്തും ഒരു ഹാഫക്ക് മൂടാത്താൻ കൊഞ്ചം ആവി പോകും ഇപ്പോൾ ഒരു ഫൈവ് മിനിറ്റ്സാണ് ഞാൻ അവിയ വിട്ടാൻ ഇപ്പടി അവിഞ്ഞിട്ടത് നമ്മൾ പാക്ക തരും ഇടയുടെ സിവപ്പാ തരീത് തറ്റ് മീൻസ് ചില ലിവർസ് ഇന്നും വടിവ അവിയല്ല അപ്പോൾ ഇപ്പടിയേ ഭാവിക്കൂടാതെ വടിവ അവർക്ക് തിരുപ്പി കലക്കി വിട്ടിട്ട് ലിവറെ നിങ്ങൾ ഒരു സ്പൂണാല് എടുത്ത് പുരട്ടിയും പോടലാം അപ്പോൾ അവിയാതെ പക്കം വടിവ അവിയും തളളി ഇത് വടിവ കുക്കാകണം വെരി ഇമ്പോർട്ടൻറ്റ് ഉപ്പ് മഞ്ചത്തൂൾ എല്ലാം പോട്ട് ഫുൾ ആവിക്കുന്നത് വന്ന് ആ കിരിമികൾ ഇരുന്നാൽ ഇല്ലാമ പോട്ടുമെൻ്റെ കാരണത്താൽ താൻ ഇപ്പോൾ ഒരു കാൽ പൊങ്കി വടിവ ആവിഞ്ഞിട്ടത് തിരുപ്പിയും ഞാൻ അപ്പടിയെ അവിയ വിടുന്ന നിങ്ങൾക്ക് പാത്തിങ്ങണ്ട തരും സൈറ്റെല്ലാം വടിവ പൊങ്കിയിട്ട് വരരുത് ഇത് ഫുള്ളാ പൊങ്കി ഒരു റെഡ്നെസ്സും ഇല്ലാതെ വരയ്ക്കും വടിവ ഫുളി കുക്കാകണം അത് ടോട്ടലാ ഒരു ഞാനൊരു 7 to 10 minutes നോർമൽ അവിയ വിടുക നാൻ ഇപ്പോൾ പാത്തിങ്ങണ്ട ഇത് തിരുപ്പി പാപ്പം അവിഞ്ഞിട്ട് താണ്ട് ഇത് ഓൾമോസ്റ്റ് വടിവ അവിഞ്ഞിട്ടത് നിങ്ങൾ പാകവേ തരും ഇപ്പം അത് കളറെല്ലാം മാറിയിട്ടത് അത് ഈരല്ല റെഡ്നെസ് ഒന്നും ഇല്ല സിവപ്പാവണം തരികയില്ല തറ്റ് മീൻസ് ഇറ്റ്സ് ഡൺ ഇപ്പം ഞാനൊരു ഫ്രൈയിങ് പാൻ എടുത്ത് അതുക്കുള്ള ഒരു ടേബിൾ സ്പൂൺ നല്ലെണ്ണ വിടുക ഫ്രൈയിങ് പാനിൽ താൻ ഇത് ഒരു പുരട്ടൽ മാതിരി ചെയ്തെടുക്ക പോകാം നല്ലെണ്ണ കൊതിച്ച് വരാം അതിൽ ഒരു ഹാഫ് സ്പൂൺ കടുക് ഹാഫ് ടീസ്പൂൺ ചിന്ന ജീരകം ഒരു ഹാഫ് ടീസ്പൂൺ പെരിയ ജീരകം എല്ലാം പോട്ട് വടിവ ഒരു ക്രാക്കിളാകും വരയ്ക്കും ഇത് സൂടേറിട്ടും അതോടെ ഞാനൊരു പ്ലേറ്റിൽ രണ്ട് മീഡിയം സൈസ് ചിന്ന വെങ്കായം വെട്ടി വെച്ചിരിക്കേൻ ഒരു 8-10 ഉള്ളി അതും ചിന്നനാ വെട്ടി വെച്ചിരിക്കേൻ പച്ചമുളക വെട്ടി വെച്ചിരിക്കേൻ ഇഞ്ചി ഒരു അളവാണ് പീസ് എടുത്ത് ചിന്ന ചിന്ന വെട്ടി വെച്ചിരിക്കേൻ അതോടെ കറിവേപ്പിലയും റെഡി പണി വെച്ചിരിക്കേൻ ചിക്കൻ ലിവർ സേക്ക് എപ്പോഴും കൊഞ്ഞും ഉറപ്പത്താൻ ചെയ്യണം അപ്പോൾ തന്നെ അത് ടേസ്റ്റാ വരും ഫസ്റ്റാ എടുത്ത് വെച്ച കറി ലീഫ് അതൊക്കെ പോട്ടിട്ട് അതൊക്കെ പിറകു ഇഞ്ചി വെട്ടി വെച്ച ഇഞ്ചിയും പോട്ട് ഫ്രൈ പണ്ണോണം ഒരു 1 minute ഫ്രൈ പണ്ണ് നിങ്ങൾക്ക് തരും അത് നല്ലൊരു സിമൽ വരും ഒരു നല്ലൊരു വാസമായിരിക്കും അത് വേറെ തുടങ്ങ ഉള്ളിയേയും പോട്ട് ചേർത്ത് ഒരുക്ക ഫ്രൈ പണ്ണോണം ഇന്നൊരു 1 minute 1 minute പിറകു കട്ട് പണി വെച്ച വെങ്കായത്തെയും ചേർത്ത് പോട്ട് വഴിവ ഫ്രൈ പണ്ണോണം വെങ്കായത്തിൽ ഉള്ളി ഇഞ്ചി എല്ലാത്തിൻ്റെ വാസമും ചേരുന്ന മാതിരി വടിവ പുരട്ടി വിട്ടാത്താൻ വടിവ എല്ലാം ചേർന്ന് ഫ്രൈ ആകും ഇന്ന് വെങ്കായ മിക്സ് വടിവ പുരട്ടി പുരട്ടി പൊരിക്ക വേണം അത് പൊരിഞ്ഞിട്ട് സൈറ്റിൽ നനിങ്കാൾ അവിഞ്ച ചിക്കൻ ലിവറ കൊണ്ട് തണ്ണിയെല്ലാം വടിച്ചെടുത്ത് ഒരു പ്ലേറ്റിൽ പോട്ട് വെച്ചിരിക്കേൻ ചില പെരിയ പീസ് ഇരുന്നാൽ അത് അളവാണ് പീസാക്കിയിട്ട് റെഡിയാ വെച്ചിരിക്കേൻ വെങ്കായം അപ്പടിയേ ഫ്രൈ പണിയിട്ടിരിക്കുന്നത് വടിവ തിരിപ്പി മുറുക്ക മിക്സ് ആയി വടിവ മിക്സ് പണിയിട്ട് അതുക്കുള്ള മിക്സ് പണിക്കൊണ്ടിരിക്കേക്കുള്ളേ ഞങ്ങൾ അതൊക്കെ തേവിയാനളവ് ഉപ്പ് എടുത്ത് പോടണം എൻ്റെ ഉപ്പ് പോട്ടാത്താൻ
வெங்காயம் கெதியாக ஃப்ரை ஆகும். உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. இது ஓரளவு ஆக ஃபுல் கோல்டன் ப்ரௌனுக்கு வேறு தேவையில்லை. ஓரளவுக்கு அவிய துறங்க பொரிய துறங்க ஓகே. இப்போ நீங்கள் வச்சுருக்கிற பச்சை மிளகாயே இதுக்கு சேர்த்து ஆட் பண்ணணும். பச்சை மிளகாயை சேர்த்து ஆட் பண்ணி ஒரு கப் ஃப்ரை பண்ண விடுவோம் ஒரு 1 மினிட். அது ஃப்ரை பண்ண பிறகு ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், மஞ்சள் தூளுக்கு நான் கூடவே பாவிக்கிறேன். அதோட ஜெஃப்னா கறி பவுடர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன். உங்களுக்கு கூட தேவைன்னா கூட யூஸ் பண்ணலாம், இல்லை உரப்பு குறைவாக தேவைன்னா உரப்பு குறைவாக யூஸ் பண்ணலாம். ஆனால் சிக்கன் லிவர் கொஞ்சம் உரப்பு கூட இருந்தால் தான் அது நல்ல டேஸ்ட்டாக வரும். அடுத்து வடிவாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக கம்பைன் பண்ணி ஒரு 1 or 2 minutes ஃப்ரை பண்ண விடுவேன். விட்ட பிறகு நான் கொஞ்சம் பெப்பர் மிளகுதூள் ஆட் பண்ணுறேன். மிளகுதூள் ஆட் பண்ண பிறகு வடிவாக இருக்கால் அது ஹீட் ஆகி எல்லாம் கம்பைன் ஆகலாத்துக்கு மிக்ஸ் பண்ணி விடுவேன். எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்ந்து வடிவாக மிக்ஸ் ஆனால் தான் நல்ல டேஸ்ட்டாக வரும். வெங்காயம் எல்லாம் ஒரு 3/4 குக் ஆகிட்டுது, ஃபுல்லி ப்ரௌன் ஆகல. இந்த டைமில் அவிச்சு வடித்து வச்ச சிக்கன் லிவர் பீசஸை அதுக்குள்ளே போடுவோம். சில பீசஸ் பெருசாக இருந்தால் ஒரு அளவான பீஸுக்கு நீங்கள் அதை ஸ்பூனாலேயே கட் பண்ணிவிடலாம். அகப்பிரிய பீஸ்ன்னு சொன்னால் எல்லாம் கோட் பண்ணிக்க வடிவாக சேராது. இப்போ போட்டு ஃபுல்லியாக கம்பைன் பண்ணிவிடணும். சிக்கன் லிவர் ஃபுல்லாக இந்த வெங்காயம் மிக்ஸுகள் எல்லாம் படுற மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டால் தான் எல்லாம் வடிவாக சேரும். அப்போ சிக்கன் லிவரும் சாப்பிடக்க நல்ல ஒரு ஃப்ளேவராக ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே நான் ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சு தான் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்கள் என் சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் தான் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து சேரும். இந்த பேனை தூக்கி அப்படியே டோஸ்ட் பண்ணிவிட்டால் எல்லா இடம் வடிவாக கோட் ஆகும். தட் இஸ் அ பெஸ்ட் வே. இப்போ க்ளோஸ்அப்பாக பாருங்கோ எப்படி இருக்குண்டு. சூப்பராக எங்களோட சிக்கன் லிவர் எல்லாம் வடிவாக ஃபுல்லாக கோட் ஆகி கார்லிக் ஜிஞ்சர் இந்த ஆனியன் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்ந்து உப்பு தூள் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்ந்து சூப்பராக கம்பைன் ஆகி சூப்பராக இருக்குது. உங்களுக்கு க்ளோஸ்அப்பாக பார்க்கத்தான் அது விளங்கும் அவ்வளோ டெலிஷியஸாக இருக்குதுண்டு. வா இப்போவே சுடு சோடோடு அதை சாப்பிடலாம் போல இருக்குது. மறக்காமல் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் பார்க்குறதோடு நிறுத்திடாதீங்கோ. நீங்கள் எல்லாம் செய்து இதை பெனிஃபிட் பண்ணணுமெண்டக்காக தான் நான் இதில் என் டைம் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன் வீடியோஸ். வா சூப்பராக இருக்குது. நான் சொல்லக்கூடாது, நீங்களே சொல்லணும். இப்போ ஏதாவது பெரிய பீஸுகள் இருந்தால் அதை நீங்கள் இப்போவே ஸ்பூனால் 2 கட் பண்ணி விடுங்கோ. அப்போ தான் எல்லாம் வடிவாக சேர்ந்து டேஸ்ட்டாக வரும், ஃபுல்லியாக இன்சைட்டும் எல்லாம் சேரும். இப்போ நான் செய்கிற மாதிரியே ஸ்பூனால் அமர்த்தி விட்டிங்கண்டா அது வடிவாக கோட் ஆகிடும் எல்லாம். இப்போ இது ஃப்ரை ஆகிக்கொண்டிருக்கேக்குள்ளே 2 டேபிள் ஸ்பூன் வாட்டர் ப்ளெயின் வாட்டர் விட்டு கொஞ்சம் அவிய விடுறேன். ஏன்னா தனியாக எண்ணெயில் 2 or 3 விடலாம். தனியாக எண்ணெயில் மட்டும் ஃப்ரை பண்ணினா சிக்கன் லிவர் ட்ரை ஆகிடும். அப்போ நல்ல ஒரு மாய்ஸ்ட் டைம் இருக்கணும் எங்களுக்கு. அப்போ அதால் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு கொஞ்சம் லைட்டாக அவிகிற மாதிரி ஃப்ரை பண்ணுறேன். ஏன்னா அப்படி விட்டால் தான் சிக்கன் லிவருக்கு உள்ளே எல்லாம் அப்சோப் ஆகும் இந்த ஃப்ளேவரிங். அதை மூடி வச்சு செய்ய வேணும். சரியான லோ ஃப்ளேமில் விட்டு மூடி போட்டு மூடி வச்சால் தான் அது ஃபுல் ஃப்ளேவரையும் அப்சோப் பண்ணி எடுக்கும் சிக்கன் லிவர். என்னென்னு சொன்னால் சிக்கன் லிவர் நாங்கள் முதல் அவிச்சு நாங்கள் அப்போ இது அப்சோப் பண்ணி எடுக்கணும் எல்லா ஃப்ளேவரையும். திருப்பி ஒரு வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி பேனை எடுத்து டோஸ் பண்ணிங்கண்டா அது ஃபுல்லாக கோட் ஆகும் எல்லாம். திருப்பியும் லிட்டை போட்டு மூடி ஒரு 1 few minutes அப்படியே விடுவோம். சூப்பராக ஃப்ரை ஆகிட்டுருக்குது. இப்போ உங்களுக்கு உங்களோட சிக்கன் லிவரை பார்க்க தெரியும் கொஞ்சம் ட்ரை ஆகுதா இல்லை தண்ணி தேவையாண்டு.
கொஞ்சம் ட்ரை ஆகுதுங்களுக்கு கொஞ்சம் தண்ணி தான் வேண்டாம். நான் விட்ட மாதிரி இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு அதை வடிவாருக்கால் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி இருக்க டோஸ்ட் பண்ணால் எல்லாடாம் சேரும். என்ன மெயின் திங் எனக்கு மாய்ஸ்சரைஸ்டாக வேணும். அப்போ அதால் தான் கொஞ்சம் வாட்டர் விட்டு அவிய விடுறேன். வாட்டரை விட்ட அப்புறம் வடிவாய் ஸ்பூன் ஆலையை ஒருக்கால் மிக்ஸ் பண்ணுங்கோ. அப்போ எல்லாடாம் ஃபுல்லாக கோட் ஆகும். கோட் ஆன அப்புறம் திருப்பியும் ஒருக்க லிட்டை போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 3-4 minutes விட்டால் அது நல்ல வடிவாக சேர்ந்து அப்சோப் ஆகி வரும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கவே தெரியும் இப்படி சூப்பராக வரும். நல்ல வடிவாக அப்சோப் ஆகி அவிஞ்சிட்ருக்குது. வடிவாக பிரட்டி பிரட்டி விட்டு தான் இந்த சிக்கன் லிவர் செய்யணும். சிக்கன் லிவர் நீங்கள் மறக்காமல் உங்களோட ஃபுட்டில் சேர்த்துக்கொள்ளணும். இதுக்கு சிக்கன் லிவரில் நல்ல ஒரு ஹை அயன் விட்டமின்ஸ், நிறைய விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது. எஸ்பெஷலி லேடிஸ் அயன் குறைவானாக்கள் எல்லாம் இதை எடுக்க வேண்டிய ஒரு சாமான். எல்லா சத்துக்களும் நிறைஞ்ச சிக்கன் லிவர், ஃபேட் இல்லை. இப்போ நீங்கள் ஒரு கொஞ்சம் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உப்பு உரப்பெல்லாம் காணுமாண்டு ஃபைனலி ஒருக்கா செக் பண்ணிக்கொள்ளுங்கோ. எல்லாம் சரியண்டா, இது ஆல்மோஸ்ட் ரெடி ஆகுது. இப்போ நான் ஒரு 1/2 டீஸ்பூன் இறைச்சி சரக்குத்தூள் போடுறேன். இது ஃபைனல் ஸ்டெப். இறைச்சி சரக்குத்தூளை போட்டு வடிவாருக்கா எல்லாம் கோட் பண்ணிவிடணும். இதை வடிவாக கோட் பண்ணிவிட்டு ஒரு 1 minute இந்த இறைச்சி சரக்குத்தூள் சூடாகிற வரைக்கும் ஒரு அடுப்பில் இருக்கட்டும். இப்போ க்ளோஸ்அப்பாக காட்டுறேன். இதான் எங்களோட ஃபைனல் சிக்கன் லிவர் ரோஸ்ட் எப்படி இருக்குண்டு. நல்ல வடிவாக பிரட்டி நல்ல ஸ்பைஸியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியே நான் செய்த மெதட்டில் ஒரே சேம் இன்க்ரீடியண்ட்டை யூஸ் பண்ணிங்கண்டா இதே மாதிரி உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக வரும். ஒருக்கா செய்தால் திருப்பி திருப்பி செய்துகிட்டே இருப்பீங்க. ஃபைனலி ஒரு 1/2 lime juice எடுத்து புழிஞ்சு விடுங்கோ. உங்களுக்கு என்ன வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கோ. இன்னொரு நாளைக்கு இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்பேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். டேக் கேர். பை பை.